அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சீலிங் ஃபேன் வாங்கினதுக்கப்புறம் எப்படி வந்து அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். நம்மளாக வந்து ஓனாக அசம்பிள் பண்ண முடியுமா, இல்லை வந்து ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு தான் அசம்பிள் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான மேட்ரு தான். இது பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணுறது பெரிய ஒரு விஷயம்லாம் என்ன கொஞ்சம் இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏன்னா வந்து இது நம்ம தூங்கிட்டு இருப்போம், மேலே ஃபேன் சுற்றிட்டு இருக்கோம், திடீர்னு கழுந்து விழுந்துச்சுன்னா அப்பயே போயிடுவோம். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ட்ரெயின் எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்து ஃபுல்லாக ட்ரெயின் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரெயின்னா அந்த ட்ரெயினில் ட்ரைனிங்கை சொன்னேன், அந்த ட்ரைனிங் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயம் இருக்காது. எப்படி இருந்தாலும் பண்ணுவோம், கண்டிப்பாக நல்லா ஓடும், கீழே விழுகாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்ட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இது என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்வின் சீலிங் ஃபேன் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 900 rupees தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஃபேன் உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த அமேசான் லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணலாம். அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் பை பண்ணிங்கன்னா 5 to 10% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமேசான் பேல கேஷ் பேக் வரும். உங்களுக்கு அமேசான் பே பேலன்ஸில் கேஷ் பேக் ஆட் ஆகிக்கும். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி பை பண்ணிங்கன்னா, இல்லைனா நீங்கள் ப்ரைஸ் கோட் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு இந்த ஃபேனுக்கு வாரண்டி தராங்க. ஓகே, இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே ஃபேனை பற்றி சொல்லிட்டேன். இப்போ எப்படி வந்து இதை அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சாயங்காலம் 6 மணிக்கு டான்னு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தேவையான பார்ட்ஸ் எல்லாமே, அதாவது வந்து ஒரு ஃபேன் ஆர்டர் பண்ண எல்லா பார்ட்ஸும் வந்துடும். சரிங்களா, ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக அசம்பிள் பண்ணி மேலே ஃபிக்ஸ் பண்ணி இந்த வீடியோவில் வந்து ரன் பண்ணி பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். சப்போஸ் இந்த வீடியோவில் வந்து நீ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கலாமேன்னு கேட்கலாம். இது ஏற்கனவே நான் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நீங்கள் இது அன்பாக்சிங் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை கரெக்டாக ஓப்பன் பண்ணுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஆப்போசிட்டில் இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கீழே வந்து வச்சிங்கன்னா அந்த இடத்துல டேமேஜ் ஆகிடும். அப்புறம் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக தெரியும். ஏன்னா வந்து கீழே வைக்கிறங்காட்டி நமக்கு கண்டிப்பாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவரிங் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த கவரிங்கே நமக்கு தேவையில்லை. அதனால் வந்து இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாகவே டேப்பிங் தான். ஓகே, பார்த்தீங்கன்னா ஓகே ரிமூவ் பண்ணியாச்சு. நல்லா தான் இருக்குது பார்க்க. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரூஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ்லேயே நீங்கள் லூஸ் பண்ணிடணும். அதாவது ஓப்பனே பண்ணிடுங்க, தப்பு இல்லை. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணிடுங்க. ஸ்க்ரூஸை மறக்காமல் எல்லா ஸ்க்ரூஸையும் பத்திரமா வச்சுக்கோங்க. கீழே தொலைச்சிட்டிங்கன்னா அப்புறம் அந்த ஸ்க்ரூஸ் கிடைக்காது. இதுக்காக நீங்கள் நெட்டில் தான் மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா லோக்கல் ஷாப்பில் மேக்ஸிமம் கிடைக்காது. ஏதாவது ரிப்பேர் பண்ணுற ஷாப்பில் வேணால் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா ஸ்க்ரூஸுமே கரெக்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விங்ஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, 3 விங் கொடுத்துருப்பாங்க. அந்த விங்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்க்ரூ பண்ணணும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாஞ்சு இருக்க மாதிரி இருக்கும், அது வந்து உங்களுக்கு வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே இருக்க மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் ஃபிட் பண்ணுறேன். இதில் ஃபிட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் அந்த ஸ்க்ரூ கழட்டு நீங்கள் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூஸ் வச்சு நீங்கள் அதில் மறுபடியும் டைட் பண்ணணும். ஓகே, பார்த்தீங்கன்னா லைட்டாக டைட் பண்ணுங்கள், ரொம்ப டைட் பண்ண வேணாம். கடைசியாக நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப டைட் வச்சுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைட் பண்ணிட்டேன். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே டைட் பண்ணணும். இந்த இடத்துல இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஏன்னா வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டேமேஜ் இல்லாமல் இருக்கும். அதாவது விங்ஸ் ரொட்டேட் ஆகிறப்ப மேக்ஸிமம் உங்களுக்கு டேமேஜ் கொடுக்காது. நீங்கள் வந்து இதே மாதிரியே அந்த 2 விங்ஸையும் டைட் பண்ணிடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா 3 விங்ஸும் டைட் பண்ணியாச்சு. அதாவது ஸ்க்ரூ வந்து கொடுத்துட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, ஃபுல்லாக உங்களால் எவ்வளோ டைட் முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ஃபுல்லாக டைட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற டைட் அளவுக்கு தான் இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் கலண்டு கீழே விழுகாது. மண்டை மேலே படார்னு விழுந்து மண்டை புழக்காத அளவுக்கு பார்த்துக்கணும்னா நீங்கள் வைக்கிற டைட்டில் தான் இருக்குது. மண்டை பத்திரம். ஓகே, இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே ஃபுல் டைட் பண்ணலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட் வச்சாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த ஒரு பைப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணணும் இந்த ஸ்டெப்பில். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இதில் கரெக்டாக இப்படி கனெக்ட் பண்ணணும். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா 2 ஹோல்ஸ் மட்டும் இருக்கும், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்ஸ் இருக்கும். நிறைய ஹோல்ஸ் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணணும்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒயரிங் பண்ணுறீங்களா, அந்த பண்ணக்கூடிய ஒயரை ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒயர் கரெக்டாக வந்து வேணும். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போதைக்கு பக்கமாக வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறங்காட்டி எனக்கு கம்மியாக இருந்த போதும், நீங்கள் வந்து மேலே அட்டாச் பண்ணுறங்காட்டி ஒயர் கொஞ்சம் லென்த்தாக எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 எட்ஜ் வந்து ஷார்ப் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஷார்ப் பண்ணியாச்சு. இதுக்கு எது கட்டாரு டக்குன்னு ஆயில் கழிச்சு தூக்கி போட்டால் 2 ஒயர் தானே போனால் போயிட்டு போது விடுங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம இப்போ டைட் பண்ணணும். டைட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரூ டிரைவர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், அந்த ஸ்க்ரூ டிரைவர் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் ஏன்னு கரெக்டாக சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த எண்டு வழியாக ஒயரை விடணும், விட்டு இந்த 4 ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயர் வழியாக நீங்கள் வெளியே எடுக்கணும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க, ரொம்ப சின்னதாக இருக்கணும் ஸ்க்ரூ டிரைவர். நீங்கள் வந்து டெஸ்டர் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஒரு 2 எண்ட் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு எண்டு இங்கே ஒரு எண்டு இருக்கும். அந்த 2 எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்டில் நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி கொடுக்கலாம். சரிங்களா, அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அதெல்லாம் இது கிடையாது, நீங்கள் எப்படி வேணாலும் 2 ஒயரை மாற்றி கொடுக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக அந்த ஒயர் உள்ள நிற்கிற மாதிரி கரெக்டாக வச்சு டைட் பண்ணுங்கள், ஏன்னா வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் வரணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாக் ஒயரை கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. பிளாக் ஒயர் இப்போ நான் கரெக்டாக டைட் பண்ணுறேன். பட் பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகுதா, பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகுது. ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, கரெக்டாக ஒரு லிமிட்டாக வைக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ட் பண்ண ஒயரில் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம். ஓகே, பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண ஒயருக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரூஸ் கரெக்டாக உங்களுக்கு வரும். சரிங்களா, செட் ஆகும், கீழே இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலேயும் இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் எடுத்தோடனே அந்த கப்பை கரெக்டாக உள்ளே போட்டுருங்க. இந்த கப்பை கரெக்டாக ஜாயின் பண்ணணும், அதில் போட்டால் தூணும். OMG, இதுதான் ஃபன்னு. கப்பு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வந்து இதில் போட்டுடணும், போட்டதுக்கப்புறம் தான் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. நானே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் மறந்துட்டேன். அதை பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வழியாக ஃபஸ்ட் நம்ம விட்டுறணும். அதில் பார்த்தீங்கன்னா விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணணும். அது ஒரு இது இருக்குது, நான் மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த இதில் போட்டுருங்க, அந்த ஹேண்டிலில். அது மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா இன்னொரையுமே ஃபஸ்ட்டே போட்டுருணும். ஓகே, போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக கனெக்ட் பண்ணலாம். அந்த ஒயரை வந்து உள்ளே விட ஆரம்பிச்சிடலாம். இருங்க ஒரு நிமிஷம். ஃபஸ்ட்டு வந்து இப்படி இருக்குமா, இந்த வழியை விடணும். கரெக்டாக இந்த வழியை விட்டு வெளியே எடுக்க. ஓகே, பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளே செட் பண்ணுறேன். இந்த டபுள் ஸ்க்ரூ இருக்கும், கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த 2 ஸ்க்ரூ மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறப்ப அது வழியாக வந்து நீங்கள் ஸ்க்ரூ போடணும். பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக்கெட் கொடுத்துருக்காங்க, நீங்களே கொடுத்துட்டாங்க. நீங்கள் அந்த ஸ்க்ரூ பேக்கெட்டை வச்சே நீங்கள் போட்டுக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ கிட்டு. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா மொத்தம் 2 டைப் ஆஃப் செட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு டைப் ஆஃப் செட்டை வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிக்கணும் ஒரு செட்டை. லூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அப்படியே இந்த வாசர் அந்த ஃபுல் செட்டையுமே எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும், அந்த ஒரு ரிங்கை மட்டும் இதில் நான் போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே அப்படி ஜாயின் பண்ணணும். அந்த இது கரெக்டாக அந்த கேப்பில் விடணும், அந்த ஸ்க்ரூக்குள்ளே விடணும். பார்த்தீங்கன்னா டச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாசர் அந்த சைடு போட்டு ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிடணும், ஷேக்கிங் வராது. நம்ம கடைசியாக அதை டைட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரிவிட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ரிவிட்டில் வந்து உள்ளே கரெக்டாக போட்டு அதை வந்து எடுத்து விட்டுருணும். பின்னாடி வந்து அந்த மாதிரி கரெக்டாக ஓப்பன் பண்ணிடணும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் எல்லாமே கரெக்டாக கனெக்டில் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம், அதாவது ஜாயின் பண்ணி எல்லாம் டைட் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. சரிங்களா, இப்போதைக்கு இவ்வளோ தான் மொத்த பில்டே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். சரிங்களா, இப்போ வந்து இந்த நீங்கள் கரண்ட்டில் கொடுத்தா உங்களுக்கு ஃபேன் ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். கரெக்டாக அது வந்து இந்த ஸ்க்ரூஸ்லாம் ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு நம்ம அதில் ஜஸ்ட்டு வந்து டைட்டாக பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதுக்கு ஸ்பேனர் என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10, 12, 10, 12 அந்த ஸ்பேனரை யூஸ் பண்ணுங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் ஆகும். ஓகே, பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல் டைட் பண்ணிவிட்டேன். மேக்ஸிமம் ஃபுல்லாகவே டைட் பண்ணியாச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்ச அளவுக்கு இதில் டைட் வைங்க, அது ஒடுங்காது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டைட் வச்சா தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் கீழே விழுகாது, அது ஒரு பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ நான் அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கரெக்டாக உள்ளே தள்ளி ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. நீங்கள் ஃபஸ்ட்டாக கரெக்டாக உள்ளே ஜாயின் பண்ணணும். இது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு கம்பி கூட ரெடி பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் வந்து அந்த ஹோல்ஸை தாண்டி போல்ட்டு வெளியே வரக்கூடாது, அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து வெளியே ரிட்டன் போல்ட்டு வெளியே வராது. ஓகே, இந்த ஸ்டெப் இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு நமக்கு. ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிடணும் கரெக்டாக. இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இதில் விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேல் டாப் கரெக்டாக இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கரெக்டாக வந்து இதை கொண்டாந்துடணும். கொண்டாந்துட்டு மேலே என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரூ செட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம இப்போ இதில் கனெக்ட் பண்ணோம். கரெக்டாக பார்த்துக்குங்க, இந்த இடத்துல எம்டியாக இருக்கும், அதை தான் வந்து இதில் நம்ம ஜாயின் பண்ணோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஸ்க்ரூ செட்டில் இருக்க அந்த ரிவீட் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வரும், இப்படி கரெக்டாக பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். ஓகே, பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு, மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணிட்டோம். அவ்வளோதான், நான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இதில் ஃபிக்ஸ் பண்ணி போல்ட்டை போடணும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை வந்து டைட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சைடில் வந்து இன்னொரு ஸ்பேண்டர் போட்டுக்கோங்க. பட் எங்கிட்ட இல்லாத காரணத்தால் இப்படி நான் பண்ணுறேன். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வாசர் இருக்குது பார்த்தீங்களா, வாசரை வந்து நீங்கள் அந்த பக்கம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கத்துக்கு ஒரு grip வந்துடும். அப்போ வந்து 2 நெட்டும் அட் டைமில் டேர்ன் ஆகாது. ஓகே, பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மேக்ஸிமம் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் டைட் வச்சா போதும். ஓகே டன், அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா டைட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து இதில் இந்த எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே கரெக்டாக அந்த இதை கரெக்டாக ஃபிட் பண்ணணும். ஓகே, ஃபிட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து அந்த எண்டை வந்து இப்படி எடுத்து விட்டால் வேலை முடிஞ்சுது. ஓகேங்களா, இப்போ தான் ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ நம்ம பவர் லைனில் கரெக்டாக கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு. இந்த எண்டை வந்து ஓப்பன் பண்ணணும். நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் தொடவே கூடாது, சரிங்களா? ஏன்னா வந்து இதுக்குள்ளே தான் அந்த கொக்கியை மாட்டணும். இதை வந்து நீங்கள் லூஸ் பண்ணுறதோ இதில் கொடுத்த மாதிரியே இருந்தாவே போதும். இதை வந்து நான் டைட் பண்ணிடுறேன். இப்போதைக்கு டைட்டில் தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து நான் இப்போ வந்து இது மேலே நம்ம ஃபிட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது வந்து கிளாம்ப் வேணும். நான் வந்து சும்மா இது டெஸ்டிங்க்கு தான் கட்டுறேன். நான் வந்து ரியலாலாம் இந்த பிளேஸில் வைக்க போகிறதில்ல, டெஸ்டிங்காக தான் இப்படி நான் கட்டுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து இந்த ஒயர் போட்டு நான் இப்போ கட்டுறேன். இது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஒயர் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் மெட்டல் கிளாம்ப் யூஸ் பண்ணுங்கள். ஏதோ கயிறோ அந்த டொயினோ எதுவும் வேணாம், நீங்கள் தயவு செஞ்சு அப்படியே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது ரொம்ப ஒரு பிரச்சனையை கொடுத்துருச்சுன்னா அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனை தான். அதனால் வந்து மேக்ஸிமம் நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் 2 ஃபோல்டிங் போட்டேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு செக் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இறுக்கிடணும் அதில் வச்சு கட்டி. பார்த்தீங்கன்னா கட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த ஒயரை வந்து அப்படியே டைட் பண்ணிடலாம். ஓகே டன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுருக்கு போட்டோம். இதுக்கு மேலேயும் அது அவுகிறதுக்குன்னா வாய்ப்பே கிடையாது, சும்மா ஜம்முன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் கரண்ட் வருதான்னு டெஸ்ட் பண்ணிட்டேன். கரண்ட் வரல, ஏன்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபோல்டு பண்ணியாச்சு. சப்போஸ் நீங்கள் ஒயர் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வந்து கழண்டாத மாதிரி பார்த்துக்கணும் கரெக்டாக. ஓகே, இப்போ அடுத்த செட்டப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஜஸ்ட் வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா 2 ஒயர் இருக்குல்ல, இந்த 2 ஒயர்லையுமே கனெக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒயர் இருக்குது, அதுலேயுமே கனெக்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், இப்போ ஃபுல் செட்டப் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா மொத்த செட்டப் முடிஞ்சுது. சுவிட்ச் வந்து நான் இங்கே செட் பண்ணியிருக்கேன், எனக்கு இங்கே தேவைப்படும். இப்போ வந்து நம்ம அதை பார்ப்போம் ஓடுதா இல்லையான்னு. இப்போ நான் அதை ஆன் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஓகேடா, நீ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் நம்ம டேப் அடிக்கணும். டேப் அடித்தா தான் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் ஃபுல்லாக எப்படி பில்ட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட்.